வணக்கம். இந்திய நேரப்படி காலை 8 மணி நிகழ்வுகள். முதலில் முதன்மை நிகழ்வுகளை காணலாம். தெற்கு ஆசியாவின் வாயிலாக திரிபுரா மிக விரைவில் மாறும். பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மத்திய பட்ஜெட்டால் சிறு குறு தொழில்களின் வளர்ச்சிக்கு எந்த பயனும் இல்லை. முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குற்றச்சாட்டு. பிப்ரவரி 14 மத்திய பிரதேசம் முழுவதும் பசு அணைப்பு தினம் கொண்டாடப்படும். பசுதன் சம்பவர்தன் வாரிய நிர்வாக தலைவர் சுவாமி அகிலேஸ்வரானந்த் கிரி தகவல். துருக்கி சிரியாவில் கோர தாண்டவம் ஆடிய நிலநடுக்கம். பலி எண்ணிக்கை 28,000 உயர்வு. இனி விரிவான நிகழ்வுகளை காணலாம். பாஜக திரிபுராவை வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்துள்ளது என பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட போது பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான திரிபுராவில் வரும் 16ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு ஆளும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தலாய் மாவட்டத்தின் அம்பாசாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரசுக்கும் இடதுசாரிகளுக்கும் ஏழைகளை எப்படி ஏமாற்றுவது என்பது மட்டுமே தெரியும் என்றும் அவர்களை தங்கள் கைகளில் இருந்து ஒருபோதும் விடமாட்டார்கள் என தெரிவித்தார். ஆனால் பாஜக உங்களின் கவலைகளை போக்குவதற்கு ஒரு வேலைக்காரன் போல், ஒரு உண்மையான பங்காளி போல் இரவு பகலாக பணியாற்றி வருகிறது என குறிப்பிட்டார். மேலும் திரிபுராவை வெறும் 5 ஆண்டுகளில் வளர்ச்சியின் பாதையில் பாஜக கொண்டு வந்திருக்கிறது என்றும் ஒரு காலத்தில் திரிபுராவில் ஒரு கட்சி மட்டுமே கொடியேற்ற அனுமதிக்கப்பட்டது எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காவல் நிலையங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் பாஜக அரசு திரிபுராவை அச்சம், மிரட்டல் மற்றும் வன்முறையில் இருந்து விட்டுள்ளது என பெருமிதம் தெரிவித்தார். வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் சிறு குறு தொழில்களின் வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட்டால் எந்த பயனும் இல்லை என முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை ஞானம் ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் கல்லூரி வளாகத்தில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி சார்பில் மத்திய அரசு பட்ஜெட் 2023 குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ப. சிதம்பரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் சிறு குறு தொழில்களின் பங்கு மிகவும் அதிகம் என்றும் கொரோனா காலத்தில் சிறு குறு தொழில்களில் பெரும் பகுதி முடக்கப்பட்டது என தெரிவித்தார். மேலும் அவைகளுக்கான எந்த ஒரு சிறப்பு அம்சமும் அவற்றை முன்னேற்றுவதற்கான எந்த ஒரு செயல் திட்டமும் இந்த பட்ஜெட்டில் இல்லை என குற்றம் சாட்டினார். ஜிஎஸ்டியை அதிக அளவு கட்டும் ஏழை எளியவர்களுக்கு எந்த நிவாரணமும் இதில் இல்லை என தெரிவித்த அவர், பெரும் பணக்காரர்கள் செல்வந்தர்களுக்கான பட்ஜெட்டாகத்தான் மத்திய பட்ஜெட் உள்ளது என சாடினார். தொடர்ந்து பேசிய அவர், 20 ஆண்டுகள் 8% வளர்ச்சி அடைந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் 5.6% தான் வளர்ச்சி அடைந்துள்ளது என கூறினார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் 7.5 வளர்ச்சி விகிதம் இருந்தது என்றும் ஆண்டுக்கு 2% வளர்ச்சி தற்போது குறைந்துள்ளது என்று தெரிவித்தார். பிப்ரவரி 14ஆம் தேதி மத்திய பிரதேசம் முழுவதும் பசு அணைப்பு தினம் கொண்டாடப்படும் என்று மத்திய பிரதேசத்தின் கோபாலன் மற்றும் பசுதன் சம்பவர்தன் வாரிய நிர்வாக தலைவர் சுவாமி அகிலேஸ்வரானந்த் கிரி தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 14ஆம் தேதி உலகம் முழுவதும் காதலர் தினமாக கொண்டாடப்படும் நிலையில் அன்றைய தினத்தை பசு அணைப்பு தினமாக கொண்டாட ஆர்வலர்களுக்கு இந்திய விலங்குகள் நல வாரியம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. மேற்கத்திய கலாச்சாரத்தின் தாக்கம் அதிகரிப்பால் வேதகால பாரம்பரியங்கள் அழிவின் விளிம்புக்கு சென்று விட்டதாக வாரியம் தெரிவித்திருந்தது. இந்த விவகாரத்தில் கடந்த வியாழக்கிழமை கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, பசுக்களை வழிபடும் பாரம்பரியம் கொண்ட இந்த தேசத்தில் விலங்குகள் நல வாரியத்தின் அழைப்புக்கு மக்கள் ஆதரவளித்தால் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் என்றார். இதனிடையே தாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட வேண்டுகோள்களை திரும்ப பெறுவதாக விலங்குகள் நல வாரியம் தெரிவித்து மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் உயர் அமைப்பின் வாபஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வாரியத்தின் செயலாளர் தத்தா தெரிவித்தார். இந்நிலையில் பிப்ரவரி 14ஆம் தேதி மத்திய பிரதேசம் முழுவதும் பசு அணைப்பு தினம் கொண்டாடப்படும் என்று மத்திய பிரதேசத்தின் கோபாலன் மற்றும் பசுதன் சம்பவர்தன் வாரிய நிர்வாக தலைவர் சுவாமி அகிலேஸ்வரானந்த் கிரி தெரிவித்துள்ளார். அப்போது அவர், இது ஒரு நல்ல முயற்சி என்றும் இத்தகைய குறியீட்டை வாரியம் திரும்ப பெற்றிருக்க கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்க பாதிப்புகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 28,192 உயர்ந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. துருக்கி காசியான்டெப் மாகாணத்தில் உள்ள நூர்டெக்கிக்கு கிழக்கே 23 கிலோமீட்டர் தொலைவில் 24.1 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் தாக்கியது. ரிக்டர் அளவில் 7.8 பதிவான இந்த நிலநடுக்கம் எதிரொலியாக துருக்கி சிரியாவின் எல்லை நகரங்களில் கட்டிடங்கள் குலுங்கியது. இந்த நிலநடுக்கம் இஸ்ரேல், லெபனான், எகிப்து நாட்டின் கெய்ரோ நகரம் உள்ளிட்ட அண்டை நாடுகள் பகுதிகளிலும் உணரப்பட்டுள்ளது. இரு நாடுகளிலும் மொத்தம் 28,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளனர் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ள நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. இதனையடுத்து பேரிடர் பகுதிகளுக்கு துருக்கி அதிபர் ரீசெப் தயிப் எர்டோகன் சென்று பார்வையிட்டுள்ளார்.
இந்நிலையில் அங்கு வரும் மே 14ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளதால் எர்டோகன் மீண்டும் போட்டியிடும் முனைப்பில் உள்ளார். எனினும் இந்த விவகாரம் அவரது எதிர்க்கட்சிக்கு சாதகம் ஏற்படுத்தி உள்ளது. நிலநடுக்கம் பாதித்த பகுதிகளுக்கு இந்தியா போன்ற உலக நாடுகள் மருத்துவ பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றது. இதனிடையே நிலநடுக்கம் ஏற்பட்டதில் தெற்கு துருக்கி மற்றும் வடமேற்கு சிரியாவில் மொத்த உயிரிழப்பு 28,192 உயர்ந்துள்ளது என CNN செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. துருக்கியின் துணை அதிபர் புவாத் ஓத்தே செய்தியாளர்கள் சந்திப்பில் துருக்கி நிலநடுக்க உயிரிழப்பு எண்ணிக்கை 24,617 உயர்ந்துள்ளது என கூறினார். இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் துரைக்கண்ணன், செயலாளர் கோசல் ராம், பொருளாளர் சீதாராமன் உள்ளிட்டோர் புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். கோவை ரேஸ் கோர்ஸ் பகுதியில் உள்ள மாசாணி மருத்துவமனை முன்பு தொடங்கிய பேரணியானது ஜேடி அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதில் RVS நர்சிங் கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு சென்றனர். தொடர்ந்து புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், RVS நர்சிங் கல்லூரி முதல்வர் லதா, ஒருங்கிணைப்பாளர் சிவமதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 200க்கும் மேற்பட்டவர்கள் இதில் கலந்து கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பப்ளிக் ஒரு பெரிய அவேர்னஸை கொடுத்துருக்கோம். அவேர்னஸ் என்ன கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், கேன்சர் ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிட்டா குணப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை தொடர்ந்து நாங்கள் நோட்டீஸ் மூலியமாக கொடுத்து மக்களை விழிப்புணர்வு கொடுத்துட்டு கண்டினியூஸாக போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய ட்ராவல் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த வாக்கத்தான், அதாவது விழிப்புணர்வு வாக்கத்தான் பார்த்தீங்கன்னா இங்கே பசோனிக் ஹாஸ்பிட்டல் கிட்ட ஆரம்பித்து ஜேடி ஆஃபீஸ் வரைக்கும் போகிறதா இப்போ முடிவு பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். சுமார் 200க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் எல்லாரும் கலந்து இந்த அவேர்னஸ் வாக்கத்தான சிறப்பிச்சிருக்காங்க. மத்திய அரசை கண்டித்து பண்ருட்டியில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பேருந்து நிலையம் முன்பு இந்திரா காந்தி சாலையில் நடைபெற்ற போராட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் வட்டார தலைவர் கணேசன் தலைமை தாங்கினார். அப்போது கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக மத்திய அரசு பட்ஜெட் உள்ளதாக கூறியும் மத்திய அரசை கண்டித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நகல் எரித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் குமரகுருபரன், மாவட்ட செயலாளர் சரவணன், பொருளாளர் ராமச்சந்திரன் மற்றும் விவசாய சங்க தோழர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருவனைநல்லூர் அரசு பள்ளி மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருவனைநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒருங்கிணைந்த கல்வித்துறை வட்டார வளம் மையம் சார்பில் திருவனைநல்லூர் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாற்றுத்திறன் மாணவர்கள் பங்கேற்று உடல் பரிசோதனை செய்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் ஒன்றிய பெருந்தலைவர் ஓம் சிவசக்திவேல், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜோதி, வட்டார வளர்ச்சி திட்ட அலுவலர், வட்டார கல்வி அலுவலர் அலெக்சாண்டர் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் சிங்காரவேலர் நினைவு நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கும் படத்திற்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சிங்காரவேலர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அவரது திருவுருவ சிலைக்கும் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் சிறுவர், சிறுமிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வத்தலகுண்டு அருகே பட்டிவீரன்பட்டியில் இந்திய மருத்துவ சங்கம், வடமலையான் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி சங்கம் சார்பில் மாநில அளவிலான மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் மகளிர், மாணவர்கள் மற்றும் சிறுவர், சிறுமிகள் என ஏராளமானோர் இணையதளத்தில் பதிவு செய்து கொண்டனர். போட்டியில் நியூசிலாந்தை சேர்ந்த இளைஞரும் ஆர்வத்துடன் பங்கேற்றார். முன்னாள் கபடி பயிற்சியாளர் பாஸ்கர் இப்போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பட்டிவீரன்பட்டி அரசு உதவி பெறும் NSVB ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய இந்த மாரத்தான் போட்டி பட்டிவீரன்பட்டி மெயின் ரோடு, தேவரன்பட்டி, மீனாட்சிபுரம், காந்திபுரம் வழியாக பள்ளியை வந்து அடைந்தது. இதில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் நீதிபதிகள் நியமனங்களில் சமூக நீதியை கடைபிடிக்க வலியுறுத்தி பெரம்பலூரில் திராவிட கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணியின் அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் திராவிட கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பெரம்பலூரில் வெங்கடேசபுரம் பகுதியில் திராவிடர் கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் தங்கராசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியினர் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை கடைபிடிக்காத மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர். அனைத்து இடங்களிலேயும், அனைத்து நீதிமன்றங்களிலேயும்
பார்ப்பன நீதிபதிகளையே நியமிக்கின்ற இந்த கொடுமையை கண்டிக்கின்றோம். அதே போல பெரும்பான்மையான தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களில் மூத்த நீதிபதிகள் இருந்தும் கூட அவர்களெல்லாம் நீதிபதிகளாக நியமிக்காமல் தான் தோன்றித்தனமாக நமக்கு மிருகத்தனமான பெரும்பான்மை இருப்பதை காட்டிக்கொண்டு பெரும்பாலான பிஜேபி ஆளாத மாநிலங்களில் உள்ள நீதிமன்றங்களில் வஞ்சனை செய்து கொண்ட இந்த மோடி அரசனை கண்டித்து திராவிட கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சி தங்கராசு, திராவிட கழக பெரம்பலூர் மாவட்ட தலைவர். திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு ரயில் நிலையம் அருகில் பழக்கடை உட்பட 5 கடைகள் தீப்பிடித்து இருந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கொடை ரோடு ரயில் நிலையம் அருகில் 10க்கும் மேற்பட்ட பழக்கடைகள் உள்ளன. இந்த பழக்கடைகளில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு அடுத்தடுத்து அருகில் உள்ள கடைகளுக்கும் தீ பரவியது. பழக்கடைகள் அனைத்தும் தென்னை ஓலை குடிசையில் போடப்பட்டிருப்பதால் தீ மலமளவென பரவி எரிந்தது. தகவலிருந்து வந்த நிலக்கோட்டை தீயணைப்புத் துறையினர் 1 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் பழக்கடைகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாயின. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் அருகே உரிமம் கோரப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 60 வாகனங்கள் பொது ஏலம் விடப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மற்றும் காமநாயக்கன் பாளையம் காவல் நிலைய வளாகத்தில் விபத்து மற்றும் திருட்டு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 60 வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களுக்கு உரிமையாளர் யாரும் உரிமம் கோராததால் 60 வாகனங்களையும் பொது ஏலம் விடப்பட்டு அரசு கணக்கில் சேர்க்கப்பட்டு பல்லடம் வட்டாட்சியர் அறிக்கை அனுப்பியுள்ளார். இந்த வாகனங்களை ஏலம் எடுக்க விரும்புவோர் பல்லடம் மற்றும் காமநாயக்கன் பாளையம் காவல் நிலைய வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள 60 வாகனங்களை காவல் நிலைய ஆய்வாளரை அணுகி பார்வையிடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொது ஏலம் வட்டாட்சியர் முன்னிலையில் வருகிற 22ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆலோசனை கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. காலாப்பட்டு தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டத்திற்கு வடக்கு மாவட்ட தலைவர் பெருமாள் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக மாநில கட்சி தலைவர் KV சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, ஷாஜகான், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் முத்துராமன், காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் வடக்கு மாவட்ட தலைவர் பெருமாள் தலைமையில் பிரியாணி வழங்கப்பட்டது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் 50,000 வாக்கு வித்தியாசத்தில் EVK இளங்கோவன் வெற்றி பெறுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் அலுவலகத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடைபெறவுள்ள கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் EVK இளங்கோவன் 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என கூறினார். மேலும் இந்தியாவில் உள்ள சிறைச்சாலைகளில் 75% பேர் விசாரணை கைதிகளாக பல ஆண்டுகளாக உள்ளதாகவும் அவர்களை சிறப்பு நீதிபதிகளை நியமித்து தகுதியானவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார். இந்த நிகழ்வின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி, காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சந்திரமோகன், திருவண்ணாமலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ராஜேந்திரன், மாநில மகளிர் அணி தலைவி ஸ்ரீவித்யா கணபதி, மாவட்ட மகளிர் அணி தலைவரும் நசியனூர் பேரூராட்சி உறுப்பினருமான தீபா உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். அண்ணன் EVK அவர்கள் அதற்கான வெற்றியை பெறுவார் என்று காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் திரு EVK அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த தொகுதியிலே குறைந்தபட்சம் 50,000 வாக்குகளுக்கு வெற்றி பெறுவார். ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஜெயா கல்விக் குழுமம் மற்றும் மத்திய உயர்கல்வித்துறை தொழிற்பயிற்சி அமைச்சகம் சார்பில் மாபெரும் வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஜெயா பொறியியல் கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை ஜெயா கல்வி குழுமங்களின் அறக்கட்டளை தலைவர் கனகராஜ் தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி முதல்வர், கல்வி குழுமங்களின் இயக்குனர், வேலைவாய்ப்பு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். முகாமில் 100க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இந்நிலையில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 3,500க்கும் மேற்பட்ட ஆண், பெண் பட்டதாரிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதனையடுத்து முகாமில் 1,428 பேருக்கு பணி நியமன ஆணை பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டது. பெரம்பலூரில் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் CITU தொழிற்சங்கம் சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் பட்ஜெட் அறிவிப்பை கண்டித்து பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அமைப்பினர் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்கள் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் CITU தொழிற்சங்கத்தினர் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது நடப்பாண்டிற்கு மத்திய அரசு அறிவித்துள்ள பட்ஜெட்டிற்கு கண்டனம் தெரிவித்தனர். தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கலையரசி தலைமை தாங்கிய போராட்டத்தில் சிபிஎம் மாவட்ட செயலாளர் ரமேஷ், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மின்சார வாரியத்திலே 56,000 காலி பணியிடங்கள் இன்றைக்கு நிரப்பப்படாமல் இருக்கிறது. உடனடியாக அதை நிரப்புவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்தும், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நலவாரியங்களில், கட்டுமான நலவாரியம் உட்பட எல்லா நலவாரியங்களிலும் இன்றைக்கு ஓய்வூதியம் பெறுவர்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதாவது 2 எரிவாயு இணைப்பு இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலேயும், அந்த மத்திய அரசினுடைய விவசாயிகளுடைய அந்த நிவாரணம் பெறக்கூடாது, இப்படிப்பட்ட சில கண்டிஷன்களை போட்டு இன்றைக்கு ஓய்வூதியத்தை நிறுத்தி வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட போக்கு என்பது இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக அந்த ஓய்வூதியர்களுக்கு அந்த ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்தால் இன்றைக்கு சிஐடி சார்பாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாநில அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் சிகிச்சை அளிக்க மறுக்கப்பட்ட 3 வயது குழந்தைகளுக்கு தமிழகத்தில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆந்திர இளம்பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆந்திர மாநிலம் காவலியை சேர்ந்த மனிஷா என்பவர் தனது 3 வயது மகனுக்கு மலச்சிக்கல் நோய்க்கு ஆந்திர மாநிலத்தில் உள்ள மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்துள்ளார். இந்நிலையில் குழந்தைக்கு சிகிச்சை பலன் அளிக்காததால் சிறப்பு அறுவை சிகிச்சைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் தமிழகத்தில் உள்ள சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருப்பதாக ஆந்திர மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குழந்தையின் தாய் மனிஷா கணவர் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலையில் தனியாக ஆந்திர மாநிலத்தில் இருந்து சென்னை வந்துள்ளார். மேலும் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் குழந்தையை சிகிச்சைக்காக சேர்த்த நிலையில் குழந்தையை சோதித்த மருத்துவர்கள் எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் குழந்தைகள் நல மருத்துவமனையில் குழந்தைக்கு கடந்த 7 நாட்களாக எவ்வித சிகிச்சையும் அளிக்காததால் மனமுடைந்த மனிஷா மீண்டும் ஆந்திர மாநிலத்தை நோக்கி சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கையில் பணம் இல்லாமல் கும்மிடிப்பூண்டியில் ரயில் நிலையத்தில் தஞ்சம் புகுந்த தாய் மற்றும் குழந்தை இருவரையும் பயணிகள் மீட்டு 108 அவசர ஊர்தி மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கணவன் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்ட இளம்பெண் தனது குழந்தையை காப்பாற்ற தமிழக முதல்வர் ஸ்டாலின் உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார்குடி மக்கள் நீதிமன்றத்தில் 1,50,00,000 ரூபாய் மதிப்பில் நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள சிவில், குடும்ப நல, தொழிலாளர் நல வழக்குகள், பண மோசடி, வாகன விபத்து, காசோலை மோசடி, நில எடுப்பு வங்கி வழக்குகள் உள்ளிட்ட அனைத்து வழக்குகளுக்கும் விசாரணைக்கு ஏற்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு உத்தரவின் பேரில் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மன்னார்குடியில் 1,50,00,000 ரூபாய் தொகையை உடைய வழக்கை சார்பு நீதிமன்ற நீதிபதி சக்திவேல் முடித்து வைத்தார். வேப்பூர் அருகே ஸ்ரீ பவானி கல்வி நிறுவனத்தில் விளையாட்டுப் போட்டி துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கண்டப்பன்குறிச்சி ஸ்ரீ பவானி கல்வி நிறுவனங்கள் சார்பில் அக்கல்லூரியில் மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேப்பூர் காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு போட்டிகளை ஒலிம்பிக் தீபம் ஏற்றி வைத்து விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி தாளாளர் மகாலட்சுமி நாராயணன், கல்லூரி செயல் அலுவலர் சடையமுத்து, உடற்கல்வி இயக்குநர்கள் ராஜா, ஞானப்பிரகாசம், கல்லூரி மற்றும் பள்ளி முதல்வர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் ஜெம் முதன்மை நிகழ்வுகள். தெற்கு ஆசியாவின் வாயிலாக திரிபுரா மிக விரைவில் மாறும், பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மத்திய பட்ஜெட்டால் சிறு குறு தொழில்களின் வளர்ச்சிக்கு எந்த பயனும் இல்லை, முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குற்றச்சாட்டு. பிப்ரவரி 14 மத்திய பிரதேசம் முழுவதும் பசு அணைப்பு தினம் கொண்டாடப்படும், பசுதன் சம்பவர்தன் வாரிய நிர்வாக தலைவர் சுவாமி அகிலேஸ்வரானந்த் கிரி தகவல். துருக்கி-சிரியாவில் கோர தாண்டவம் ஆடிய நிலநடுக்கம், பலி எண்ணிக்கை 28,000 உயர்வு. இத்துடன் ஜெம் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நிகழ்வுகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.